கைஸ் எல்லாருக்கும் வெரி ஹாப்பி நியூ இயர் 2026. ஜனவரி மாதம் இங்கே யூகேல உச்சக்கட்ட கோல்டு 0 degrees. நான் 4 லேயர் போட்டிருக்கேன். பட் இன்னும் ஒஸ்ட் ஆக போகுது. அடுத்த 2-3 நாளில் -3 -4 வரைக்கும் போக போதான். பட் ஜனவரி மாதத்தில் நம்ம தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல். இந்தியா விட்டு தள்ளி இருக்கீங்க அப்படின்னா உங்களை மாதிரி நானும் பொங்கலை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் கைஸ். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், ரீசெண்டாக தான் ரெட்டிங்கிற ஏரியாவுக்கு மூவ் ஆனேன் 1.5 months முன்னாடி. இங்கே உள்ள கிறிஸ்பி தோசை ரெஸ்டாரண்ட் வந்து பொங்கலுக்கு ஒரு ராஜ விருந்து அப்படின்னு சொல்லி மதியம் 12 o'clockலேருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் 15th January அன்னைக்கு ஒரு மெனு வச்சிருக்காங்க. மெனுவில் பார்த்தீங்கன்னா அதிரசம், சக்கரை பொங்கல், ரவா கார பொங்கல், போண்டா மோர் குழம்பு, வடகரி மற்றும் பல. பெஸ்ட் பார்ட் எல்லாமே வாழை இலையில சர்வ் பண்ண போகிறாங்க கைஸ். வேற லெவல் மெனுவில் நீங்கள் வந்து அங்கேயே போய் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா 15 pounds, பட் டேக் அவே எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 20 pounds. மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கண்டிப்பாக போகிறேன் 15th January ஈவினிங் அன்னைக்கு. உங்களோட பொங்கல் மெமரிஸ் என்னன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு மறக்காமல் ஓன் டாக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.